ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டொரண்டோவில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியை பார்க்குறதுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஏரியோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிரேட் லேக்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஏரியோட பேர். ஸோ இந்த ஏரியை பார்த்தீங்கன்னா ஏரி மாதிரியே தெரியாதுங்க, ஒரு பெரிய கடல் மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரி வந்துட்டு ஏரிக்கரை அப்படி மட்டும்தாங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறம் டொரண்டோவோட முனிசிபாலிட்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1994 இதை சுற்றி ட்ரையல் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரையல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நல்லா மக்கள் நடக்கிறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு, ஜாகிங் போகிறதுக்குலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிமெண்ட்டை வச்சு நல்ல ரோடு மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போட்டு விட்ருக்காங்க. ஸோ அதுதான் ட்ரையல். ஸோ அந்த ட்ரையல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1994 இதை பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் ஒரு மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேங்க. ஸோ போயிட்டுருக்கிறப்ப தான் எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பாலம் எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என் கண்ணில் தெம்பட்டுச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஹைவேஸில் போயிட்டே இருக்கிறப்ப ரைட் சைடில் திடீர்னு எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக ஒரு பிரிட்ஜ் தெரிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு எப்படினா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு பார்க்குறப்ப ஆக்சுவலாக நான் ஒரு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருந்ததால் போய் யூட்டர்ன் அடித்து வரணும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணலன்னா அன்றைக்கி நான் போகலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கு நான் இந்த பிரிட்ஜை பார்க்கலாம், இந்த ஏரியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேங்க. ஸோ வர்றப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான காற்று. ஸோ கிட்டத்தட்ட என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு 50-55 கிலோமீட்டர் வேகத்தில் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போகலாம், அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல ஏரி பக்கத்தில், தண்ணி பக்கத்தில். ஸோ அதனால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. ஸோ வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அலையெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லோரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜாக்கெட்லாம் போட்டுட்டு ஸோ என்ன பண்ணியிருந்தாங்க, வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தாங்க. சரி, நானும் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோடய காரை கொண்டு போயிட்டு ஒரு பார்க்கிங்கில் போட்டுவிட்டேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இறங்கி மெதுவாக நடந்து வந்தேங்க. ஸோ நடந்து வர்றப்பே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜில் நிறைய பூட்டெல்லாம் தொங்க போட்டிருந்தாங்க. ஸோ இது என்ன காரணத்துக்காண்டி போட்டிருக்காங்கலாம் தெரியல. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஜஸ்ட் அந்த பிரிட்ஜில் நின்றுட்டு அந்த ஆலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு சிமெண்ட் மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சம்மரில் இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மீன் பிடிக்கிறதுக்கு இந்த ஏரிக்குள்ளே கப்பலில் போவாங்க. கப்பல் மீன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போட்டெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போவாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டெல்லாம் கொண்டு என்ன அப்படின்னா நிப்பாட்டுறதுக்கு, டோ பண்ணுறதுக்கு அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சிமெண்ட் ஒரு பிளாக் மாதிரி கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாண்டி தான் தண்ணி இங்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் ட்ரையல் நடக்கக்கூடிய பாத்து. ஸோ அந்த பாதையிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. சரி, நம்ம என்ன பண்ணலான்னா அதை அப்படியே மெதுவாக அதை கடந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளே போனேன். ஸோ உள்ளே போனால் நல்லா செம்ம ஸ்பீடாக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ என்ன அப்படின்னா எல்லாருக்கும் நின்று அதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் நின்று கொஞ்சம் நேரம் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேங்க. ஸோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம ஊர் மெரினா பீச்சில் உட்கார்ற மாதிரி என்ன அப்படின்னா எங்கேயாவது உட்காரலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா உட்கார முடியல. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிக்கிற காற்றுக்கு அலை வந்த வேகத்துக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற குப்பை, கம்பு, அம்புட்டின் தூக்கி என்ன பண்ணிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓரங்கட்டி போட்டு வச்சுருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்ததால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரமாக இருந்துச்சு. ஸோ உட்காந்தா அவ்வளோதான், இருக்குனே பயங்கர குளிர். ஸோ இதில் நம்ம என்ன அப்படின்னா உட்காந்து ஈரமாயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக அங்கிட்டாமல் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்ன அப்படின்னா அந்த பிரிட்ஜில் நடந்து போயிட்டு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்க்கில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க.
ஸோ அப்படியே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடந்து அந்த பார்க்குள்ளே போனேங்க. ஸோ அந்த பார்க்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சைட்லேருந்து அந்த பிரிட்ஜ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பார்க் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க உள்ள ரேடியஸாக. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாம் நடந்து வர்றதுக்கு சுற்றி நடந்து போகிறதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பாதை கிளியராக போட்டு புல்வெளியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குளிர்காலம் அப்படிங்கிறதுனால பெருசாக கூட்டம் இல்லை. ஸோ கூட்டம் இல்லாமல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கம்மியான ஆளுங்க தான் இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் நேரம் அப்படியே உள்ளே போனேன். போயிட்டு அங்கிட்டிருந்து எதுவும் வேறு ஏதாவது பாதை இருக்கா போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ அங்கிட்ட எதுவும் இல்லைங்க, திரும்ப வந்த பாதையிலே தான் நம்ம வரணும். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அப்படியே ரிட்டன் வந்தேன். ஸோ ரிட்டன் வர்றப்போ என்ன அப்படின்னா சேர்லாம் போட்டு நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அங்கே உள்ள சேர் தாங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயிலுக்கு வர்றதுக்கோ இல்லை நீங்கள் இங்கே நடக்கணும் உட்காரணும் இந்த சேர்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா எதுவுமே காசு கிடையாது. ஸோ அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா நம்ம ட்ரைவ் போயிட்டுருக்கோம் ஹைவேஸில், ஜஸ்ட் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் இல்லை ஒரு நின்று கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்டிட்டு ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாங்க. ஸோ அதுக்கு தான் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கூட வச்சுருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஏரி இருக்குது, இது நல்ல தண்ணியாக உப்பு தண்ணியாக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். இது கண்டிப்பாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தான். ஏன்னா இந்த தண்ணி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிட்டி ஆஃப் டொரண்டோவுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடிநீருக்கு வரக்கூடிய தண்ணி இது. ஸோ ரொம்ப குளிர் இருந்ததால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.